ஊருக்கா போகலையா? கம்மியாக இருக்கோ? கம்மியாக இருக்கோ? ஆமாம், 5 போட் போயிட்டு 5 போட்டா என்னையாங்க? என்னையாங்க 5 போட்டுக்கிற போட்டாச்சு வரும் 15 போட்டு வரும். பாட்டா மாற்றிட்டிய இங்கே ஒன்று மாற்றிருக்கீங்கள இல்லையா? அனைத்து நாலு பெருமாள் பாவன் பார்த்து போகிறேன்னா ஹோட்டலில் கிடக்கு போட்டுங்க அப்படியே சீரா இருக்குங்கண்ணாப்ல கம்பெனிக்கு வந்துடுமா? கம்பெனியில் இருக்கா? வச்சாச்சா? ரெண்டு மாசம் அப்படியே तमिलनाडु APJ अब्दुल कलाम मेमोरियल